வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எஸ்கவேட்டர் கோர்ஸ் எப்படி பண்ணுறது, இதுக்கு எவ்வளவு செலவாகும், என்னென்ன தகுதிகள் வேணும், இதை எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எஸ்கவேட்டர் கோர்ஸ் அப்படிங்கிறது கையால் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஹைட்ராலிக் இயந்திரம் தான் இது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, முன் அனுபவம் இல்லாமல் எஸ்கவேட்டர் ஓட்டினா நிறைய ஆபத்துகள் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு நல்ல அனுபவம் தர்ற மாதிரி, அதாவது நல்ல சிறந்த முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்து எப்படி பாதுகாப்பாகவும் அதுக்கப்புறம் எளிய முறையில் இந்த இயந்திரத்தை எப்படி கையாளுவது, எப்படி செக் பண்ணுவது, வாரத்துக்கு ஒரு தடவை டெய்லி எப்படி செக் பண்ணணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாவே போதும். ஏன்னா இதுக்கு வந்து தியரி டெஸ்ட்டும் உண்டு, ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் உண்டு. தியரி டெஸ்ட் ஈஸியாக தான் இருக்கும். அதாவது சூஸ் பண்ணுற கொஸ்டின் மாதிரி தான் வரும். 4 ஆன்சரை கொடுத்துருவாங்க. அதில் சூஸ் பண்ணி நீங்கள் எந்த ஆன்சர் கரெக்டோ அதை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணணும் அல்லது ரவுண்டு பண்ணணும். அந்த மாதிரி தான் இருக்கும். இது எந்தெந்த மொழியில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேண்டரின் அதாவது சைனீஸில் இருக்கும், அதுக்கப்புறம் இங்கிலீஷில் இருக்கும். இது 2 லாங்குவேஜ் தான் அனுமதி. மற்றபடி தமிழ், பெங்காலி, மற்ற லாங்குவேஜ்லாம் இதில் கிடையாது. அதுக்கப்புறம் எத்தனை வயசு உள்ளவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த கோர்ஸுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே போல் ஒர்க் பெர்மிட் வந்து வேலிட் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்டெண்டன்ஸு, அதாவது வருகை வந்து 75% இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து எல்லா கிளாஸையுமே அட்டன் பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமில் உங்களுக்கு வந்து பாடம் எடுப்பாங்க ஒரு சில டாப்பிக்கை பற்றி. அது என்னென்ன டாப்பிக்னு இதை வந்து நான் சொல்கிறேன். அதை ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எஸ்கவேட்டர் கோர்ஸ் போகும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், அதிக நாள் எடுக்காது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் எவ்வளவு செலவாகும், எங்கே அப்ளை பண்ணால் ஈஸியாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ இந்த எந்தெந்த கண்டென்ட்டெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கிற பற்றி ஒரு பார்வை பார்த்துருவோம். முதல் டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜெனரல் நாலேஜ் ஆன் எர்த் ஒர்க்ஸ் அண்ட் சர்வேயிங். அதாவது பூமியில் எப்படி குழி தோன்றதை பற்றி நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. 2வது பாயிண்ட்டு, பிரின்சிபல் காம்போனன்ட்ஸ் பவர் அண்ட் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் ஆஃப் அன் எக்ஸ்கவேட்டர். 2வது பாயிண்ட்டு, பிரின்சிபல் காம்போனன்ட்ஸ் பவர் அண்ட் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் ஆஃப் அன் எஸ்கவேட்டர். அதாவது இந்த எஸ்கவேட்டருக்கு எது மூலியமாக பவர் போகுது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. 3வது பாயிண்ட்டு, டெய்லி இன்ஸ்பெக்ஷன் அண்ட் வீக்லி மெயின்டெனன்ஸ் ஆஃப் தி எக்ஸ்கவேட்டர். அதாவது எதை டெய்லி செக் பண்ணணும், எதை வாரம் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த எக்ஸ்கவேட்டர் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. 4வது பாயிண்ட்டு, ப்ரீ ஸ்டார்ட் அண்ட் ஷட் டவுன் ப்ரொசீஜர். அதாவது நீங்கள் வேலை பார்க்கும்போது நீங்கள் உட்காந்துருக்கும்போது கீ அதில் போட்டு ஆன் பண்ணி இருக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து எஸ்கவேட்டரை நிப்பாட்டிட்டு ஏதாவது காப்பி குடிக்கவோ இல்லை யூரின் போகவோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாவியை கையோடு எடுத்துகிட்டு போயிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உதவியாக இருக்கிறவங்க திடீர்னு அதை போய் நம்ம ஓட்டி பார்ப்போம் அப்படின்னு ஏறி உட்காந்து ஏதாவது ஓட்டி பார்த்து அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையாகி போயிடும். அதனால தான் இந்த ஸ்டார்ட் அண்ட் ஷட் டவுன் ப்ரொசீஜரை அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. 5வது பாயிண்ட்டு, ட்ரென்ச்சிங், டிச்சிங் அண்ட் ஸ்லோப் கட்டிங் டெக்னிக். அதாவது ஒரு மேடை எப்படி கட் பண்ணி எடுக்கிறது, எப்படி ஸ்லோப்பை உருவாக்குறது, அதில் என்னென்ன முறைகளை கையாண்டால் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. ஹவு டு மெயின்டைன் ஸ்டேபிலிட்டி இன் ஆப்ரேஷன். அதாவது நீங்கள் ஒரு குழியை தோன்றீங்க, 2 மீட்டர் 3 மீட்டர் போயிடுச்சுன்னா உங்கள் எஸ்கவேட்டர் வந்து கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி நீங்கள் கரெக்டான பொசிஷனில் இருந்து நீங்கள் வந்து அந்த பக்கெட்டில் மண் அள்ளணும் இல்லை கல் அள்ளணும், கீழே கவுந்துராமல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சேஃப்டியாக ஃபாலோ பண்ணணுங்கிறத அவங்க வந்து தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. அடுத்த பாயிண்ட்டு, குட்
ப்ராக்டிசஸ் ஃபார் பேக் ஃபில்லிங், ட்ராவலிங் அண்ட் லோடிங் எஸ்கவேட்டட் மெட்டீரியல்ஸ் இன்டு த வெஹிக்கிள். அதாவது உங்கள் எஸ்கவேட்டரில் ஏதாவது நீங்கள் குழியை தோண்டிட்டு அதை மூடணும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அல்லது நீங்கள் உங்கள் எஸ்கவேட்டரில் ஏதாவது லோடு தூக்கிட்டு போகணும், அதாவது கோங்கரட்டு போடுறோன்னா உங்கள் பக்கெட்டில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோங்கரட்டு போடுவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் எப்படி பாதுகாப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், எப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அதில் என்னென்ன ஆபத்துகள்லாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு தெளிவாக பாடம் நடத்துவாங்க. அடுத்த பாயிண்ட் வந்து சேஃப்டி ரிக்யர்மெண்ட். அதாவது பாதுகாப்பு சம்பந்தமான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன ஆபத்துகள் இருக்குது, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு இன்டர்பிரட் டிராயிங்ஸ், கால்குலேட் அண்ட் எர்த் குவான்டிட்டிஸ், லெவல், ஸ்லோப் அண்ட் வித் ஆஃப் எஸ்கவேஷன்ஸ். நீங்கள் குழி தோண்டும் போதோ அல்லது லெவல் பண்ணும்போதோ, இல்லை உங்கள் பூமிக்கு அடியில் ஏதாவது கேபிள் இது போகுது, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் எப்படி வந்து முன்கூட்டியே அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ சொன்ன பாயிண்டெல்லாம் ஏற்கனவே இந்த எஸ்கவேஷன் வேலை பார்க்குறவங்களுக்கு ஓரளவு புரியும். நீங்கள் புதுசாக போய் கற்றுக்கணும், இல்லை நல்ல சம்பளம் வாங்கணும், வாழ்க்கையில் ஒரு நல்ல பொசிஷனில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் இப்போ சொன்ன பாயிண்டெல்லாம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது நல்லா படித்து அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இந்த கோர்ஸ் ஈஸியாக தான் இருக்கும். எல்லாமே கஷ்டம்தான். நம்ம ரிஸ்க் எடுத்தால் தான் எதையும் சாதிக்கலாம். எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. அதனால் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1900லேருந்து 2000 வெள்ளி வரைக்கும் வரும். இப்போ நான் சொன்ன அமௌண்ட் வந்து பிசிஏவுக்கு உள்ளது, அதாவது கவர்மெண்ட்டு அகாடமிக்கு உள்ளது. இதே நீங்கள் ப்ரைவேட்டில் போனீங்கன்னா ஒரு 300-400 வெள்ளி குறையாகவும் இருக்கும். இதே நீங்கள் ப்ரைவேட்டில் போட்டிங்கன்னா இதிலே ஒரு 300லேருந்து 200 வெள்ளி குறைவாக இருக்கும். இந்த கவர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் கூட போனாலும் நீங்கள் தெளிவாக வந்து வண்டி ஓட்டுறதுக்கு, அதாவது எஸ்கவேஷன் பண்ணுறதுக்கு இது வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஃபுல் டே கிளாஸ் போட்டிங்கன்னா 9 நாள் போகிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் ஈவினிங் கிளாஸ் போட்டிங்கன்னா 18 நாள் போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து டெஸ்ட்டு எத்தனை மணி நேரம்னா 8 மணி நேரம் இருக்கும். அதாவது ப்ராக்டிக்கலும் இருக்கும், தியரியும் இருக்கும். சண்டே கிளாஸும் இருக்கும். நீங்கள் வந்து சண்டேயும் புக் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா 5லேருந்து 6 மாதம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் நேரடியாக போய் நீங்கள் பணத்தை கட்டிட்டு கிளாஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வரலாம். உங்களோட கரெக்டான இமெயில் அட்ரஸும் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு இமெயில் பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து ஒர்க் பெர்மிட் வந்து வேலிடிட்டி இருக்கணும். கிளாஸ் ஹவர்ஸ் எத்தனை மணி நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 64 மணி நேரம் நடக்கும். அதாவது 9 நாள் ஃபுல் டே, 18 நாள் ஈவினிங் கிளாஸு. அந்த ஃபுல் டே வந்து 8:30லேருந்து 5:30 மணி வரைக்கும் நடக்கும். இதே ஈவினிங் கிளாஸ்னால் உங்களுக்கு 5:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் நடக்கும். அப்படி இல்லைன்னா 6:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் நடக்கும். 1 ஹவர் முன்ன பின்ன இருக்கும். இதே நீங்கள் ஃபுல் டே கிளாஸ் போட்டிங்கன்னா எத்தனை ஹவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 8:30 மணிலேருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் இருக்கும். இதே நீங்கள் ஈவினிங் கிளாஸ் போட்டிங்க அப்படின்னா சாயங்காலம் 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் இருக்கும். இதே நீங்கள் ப்ரைவேட்டில் போட்டிங்கன்னா ஈவினிங் 5:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் இருக்கும். இதே ஃபுல் டே வந்து 8:30லேருந்து 5:30 மணி இல்லை 6 மணி வரைக்கும் கூட கிளாஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 1 மணி நேரம் டிஃப்ரெண்ட் இருக்கும், அதாவது முன்ன பின்ன இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கே அப்ளை பண்ணால் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிசிஏவில் அப்ளை பண்ணால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிசிஏ அகாடமிலேருந்து வாங்குகிற சர்டிஃபிகேட் வந்து நல்ல வேல்யூ உண்டு. நீங்கள் எந்த கம்பெனிக்கு போனாலும் பிசிஏ சர்டிஃபிகேட் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ப்ரைவேட்டில் முடிச்சிருந்தாலும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பிசிஏக்கு அடுத்தபடியாக தான் நீங்கள் ப்ரைவேட்டில் பண்ணுறதை எடுத்துக்குவாங்க. பேமெண்ட் மெத்தடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் அமௌண்ட்டே நீங்கள் வந்து கட்டிடணும். என்னையை பொறுத்த வரைக்கும் எது பெட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் கிளாஸும் ஓகே தான், ஃபுல் டே கிளாஸும் ஓகே தான். ஃபுல் டே கிளாஸ் வந்து ஒரு சில கம்பெனியில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா 9 நாள் போகிற மாதிரி இருக்கும். இதே சண்டே கிளாஸ் போட்டிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஈவினிங் கிளாஸோ இல்லை ஃபுல் டே கிளாஸோ உங்கள் கம்பெனியை பொறுத்து நீங்கள் வந்து போட்டுக்கிறங்க. சண்டே போட்டிங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ 6 மாதம் 5 மாதம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, நீங்கள் சண்டே போட்டிங்கன்னா 1 வருஷம் ஆகிற கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணுவாங்க இந்த சண்டே கிளாஸுக்காக. அதுக்கப்புறம் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, அதே போல் தியரி டெஸ்ட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அதே போல் சாஃப்ட் காப்பி, அதாவது உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் நீங்கள் நேரில் போய் கலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸு எல்லோரும் பண்ணலாம். நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அதனால் சிங்கப்பூரில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கோர்ஸை படிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எஸ்கவேட்டர் லைசன்ஸ் எடுத்த உடனே நீங்கள் எஸ்கவேட்டரை ஓட்ட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் பியூபியில் போயிட்டு ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ணணும். என்ன கோர்ஸ்னால், இந்த வாட்டர் பைப்பு, கேஸ் பைப்பு, இந்த எலக்ட்ரிக்கல் ஒயரு எல்லாம் அண்டர் கிரவுண்டில் போகிறதுனால அண்டர் கிரவுண்டை பற்றி ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ணணும். அந்த கோர்ஸ் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எஸ்கவேட்டரை சைட்டுக்குள்ளேயோ இல்லை வெளியிலையோ நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.